Welcome to V.Hinduja Science Fact. இன்னைக்கு நம்ம சேனல்ல 3 அதிசய மனிதர்கள் பத்தி தான் பார்க்க போறோம். அவங்க அதிசய மனிதர்கள்னா நம்மள மாதிரி இல்லாம நம்ம ரொம்ப வேறுபட்டு இருப்பாங்க. அப்படி என்ன வேறுபட்டு இருக்காங்கன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிம் குட்லெட். இவருக்கு பிறக்கும் போதிலிருந்தே வலிய உணர்வும் தன்மை இல்லைங்க. அதனால இவருக்கு வலினா என்னன்னே தெரியாதாங்க. இதை இவர் காசாக்குறதுக்காக சமோரா த டார்ச்சர் கிங் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதில் அவங்க உடம்புல ஓட்டைகளை போட்டு நெருப்பு கட்டியை முழுங்கியும் இவர் உயிர் பிழைத்துக்கிட்டு இருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தது பார்க்கலாம். அடுத்த செகண்ட் மைக்கேல் லோடிடோ. இவர் இரும்பு, கண்ணாடி, ரப்பர் போன்ற எல்லாத்தையுமே சர்வசாதாரணமாக சாப்பிட்றாருங்க. இதுவரை ஒரு விமானம், 21 தொலைக்காட்சி, ஒரு கட்டல், 2 பீரோ, இது எல்லாத்தையுமே சாப்பிட்டு தாங்க உயிர் வாழ்றாராம். இவரை ஆய்வு செய்த மருத்துவர்கள் எல்லாருமே இவரோட ஜீரண சக்தியை கண்டு ரொம்பவே மிரண்டு போனாராங்க. நம்மெல்லாம் அந்த மாதிரி நமக்கு சாப்பாடு மட்டும்தாங்க சாப்பிட்றோம். ஆனால் இவரை பாருங்க எவ்வளோ சர்வசாதாரணமாக கண்ணாடியை சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நம்ம தேர்ட் ஒன்னுக்கு போகலாம். தேர்ட் ஒன் ஹிம்ஹால்ப். இவர் ஹிம்ஹால்ப் என்னும் இவர் உரைய வைக்கும் படிவிலையும் சர்வசாதாரணமாக ரொம்ப நேரம் இருப்பாராங்க. இவர் இதுவரை 20 கின்னஸ் ரெக்கார்டு படைத்துள்ளார். இது குறிப்பிட்டத்தக்கது. இதுல குறிப்பிடத்தக்கது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 1 மணி நேரம் 15 நிமிடங்களுள் கிளிமஞ்சாரோ என்னும் பனிமலையை கடந்த சாதனையும் இவர் அடங்கியிருக்காருங்க. ஒரு சின்ன ஐஸ் கட்டி மலை விழுந்தாலே துள்ளி கொடுக்கும் நமக்கெல்லாம் இவர் ஒரு சூப்பர் ஹீரோ தாங்க. இவர் ஒரு சூப்பர்மேன் தாங்க நம்மளை பொறுத்தவரையில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம V.Hinduja Science Fact சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்போதான் நான் உடனே கூட போட வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிற வரையும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.